ஹாய் ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா பாத்திமா ஷேக்ன்றவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாத்திமா ஷேக்னு உங்களுக்கு யாராச்சும் சொன்னால் அந்த பேரை கேட்டால் உங்களுக்கு தெரியுமா? வாங்க நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் முதலாக தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடி பெண்களுக்கான கல்வி நிலையம் தொடங்கியவர் தான் இவர். இந்தியாவின் முதல் முஸ்லீம் பெண் ஆசிரியர் ஆவார். இவரோட பிறந்த தினம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 9, 1831 பிறந்திருக்காங்க. இவங்களோட நேட்டிவ் பிளேஸ் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்கிற பூனேவில் இந்தியாவை சேர்ந்தவங்க தான் இவங்க ஒரு சோசியல் ரீஃபார்மர் அண்ட் டீச்சராக இருந்திருக்காங்க. இவங்களை கூகுள் கௌரவிக்கும் விதமாக போட்டிருக்காங்க. அவங்களோட 191வது பிறந்தநாளை முன்னிட்டு கூகுள் டூடலில் அவங்களோட ஃபோட்டோவை போட்டிருக்காங்க. பாத்திமா ஷேக்ன்றவங்க இந்தியாவின் தலித் கல்விக்கு முதல் படியை எடுத்து வைத்த பாத்திமா தமது நண்பர்களான ஜோதிராவ் புலே மற்றும் அவரது மனைவி சாவித்ரிபாய் புலே ஆகியோருடன் இணைந்து தலித் கல்விக்கு வித்திட்டவர். சாவித்ரி இணைந்து தொடங்கிய அவர்களது பள்ளியில் பணியாற்றிய போது தொடர்ந்து உயர்சாதி வகுப்பினரால் மிரட்டப்பட்டும் ஊர் நீக்கம் செய்யப்பட்டும் துணைக்கு ஆள் இல்லாமல் ஊரை விட்டு விரட்டப்பட்டனர். விரட்டப்பட்டவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் தங்கள் வீட்டின் ஒரு பகுதியை பள்ளி ஒன்றினை துவங்க இடமாகவும் தந்து பாடமும் கற்பித்துள்ளார். பாத்திமாவின் அண்ணன் உஸ்மான் ஷேக்கால் பூனேயின் கன்ஸ்பேட் பகுதியில் உள்ள அவரது வீட்டில்தான் இந்தியாவில் தலித் குழந்தைகளுக்கான முதல் பெண்கள் பள்ளி தொடங்கப்பட்டது. வெறும் 9 மாணவிகளை கொண்டு ஆரம்பித்த அப்பள்ளிக்காக மாணவிகளை வரவழைக்க கோரி சாவித்ரி புலே மற்றும் அவர்களோடு சேர்ந்து பாத்திமா ஷேக்கும் வீடு வீடாய் போய் பெண்களை கல்வி நிலையத்திற்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொண்டனர். அப்போதைய மக்கள் இவர்களுக்கு ஆதரவு அளிக்கவில்லை. மாறாக அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என கூறி வாசக்கதவினை முகத்தில் அறையப்பட்டு விரட்டப்பட்டுள்ளனர். அந்த காலகட்டம் அப்படியானதாக இருந்தது. சாவித்திரியுடன் இணைந்து ஒரு தலித் முஸ்லிம்ஸ் கல்விச்சாலையை 1848 உருவாக்கினார். அதற்காக அவர்கள் செய்த தியாகம் அளப்பரியது. சாதி கொடுமைக்கு எதிராக குரல் கொடுத்த பாத்திமா ஷேக் இந்திய வரலாற்றிலிருந்து முற்றிலுமாக மறைக்கப்பட்டுள்ளார். சுதந்திரம் அடையாத இந்தியாவில் 150 வருடங்களுக்கு முன்பாகவே பெண் இயக்கத்திற்காக வித்திட்ட ஷேக் பாத்திமா தலித் பெண்கள் பயிலுவதற்கான பழங்குடி நூலகம் எனும் தனி நூலகத்தை தொடங்கி நடத்தியவர். ஒரே நேரத்தில் ஜோதிபா புலே தொடங்கிய 5 பள்ளிகளிலும் பணியாற்றிய தன்னலமில்லா ஆசிரியை 1856க்கு பிறகு அவர் என்னவானார் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஷேக் தியாவின் முதல் ஆசிரியை இந்திய தலித் கல்வியின் முன்னோடி என வர்ணிக்கப்படும் சாவித்ரி புலே, ஜோதிராவ் புலே ஆகியோருக்கு கிடைத்த அதே அளவு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப்பெற வேண்டியவர்கள் தான் இந்த சகோதர சகோதரி ஷேக் உஸ்மான், ஷேக் பாத்திமா ஆகிய இருவரும். ஆனால் ஷேக் பாத்திமாவின் பிறப்பு கூட தெரியாத அளவிற்கு வரலாற்றில் அவர்களை பற்றி குறித்து வைக்கப்படாமலும் ஆவணப்படுத்தப்படாமலும் விட்டுள்ளனர்.